Hare Krishna, warm welcome for today's Bhagavatam reading session. நம்ம இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுரமிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगकन रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधा कृष्ण पदान् सगकन रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगकन ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्ग्रहे. कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणे. नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. नमस्ते. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. ஸோ நம்ம நேற்று என்ன பார்த்தோன்றதோ ஃபாஸ்ட்டாக ஒரு செகண்ட் அத்தியாயம் பார்த்தோம் இல்லைங்களா. அதுல வந்து இரண்யகசிப்பு வந்து வராக அவதாரால வந்து கொல்லப்படுறாரு இல்லையா. ஹரே கிருஷ்ணா. அப்ப வந்து அந்த இரங்கல் வந்து எல்லாரும் துக்கத்துல இருக்காங்க இல்லையா. அதனால அவங்க உறவினர்கள் எல்லாரையும் கூப்பிடுறாரு. இரண்யகசிப்பு மந்திரிகள் எல்லாரையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு என்ன சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. அதாவது நம்ம இரண்யாக்ஷன் வந்து ஒரு மாவீரன். அவனுடைய ஆத்மா நல்ல கதிக்கு போகும். ஏன்னா எதிரிக்கு முன்னாடி இறந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லையா. ஸோ நீங்க வருத்தப்பட தேவையில்லை, கவலைப்படாதீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லையா.
ஸோ அதுக்கு அடுத்தது வந்து யமதர்மராஜா 2 ஸ்டோரி சொன்னாங்க. அதாவது நம்ம வந்து எல்லாருக்கும் வந்து மரணம் இருக்குன்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கோசம், அந்த காளிங்க பறவைனுடைய மரணத்த பத்தி சொன்னார். இல்லையா? ஆண் பறவை வந்து எப்படி பெண் பறவை இறந்துடுச்சுன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கு இல்லையா? அத வந்து கவலைப்பட தேவையில்ல. உன்னோட மரணம் இருக்கு. நீ ஏன் வந்து வேற ஒருத்தவங்க இறந்தாங்கன்னு கவலைப்பட்டுட்டு இருக்க? இந்த பிரின்சிபல வந்து யமதர்மராஜா சுயக்னாவுடைய மனைவி ராணிகளுக்கு வந்து சொன்னார். இல்லையா? ஸோ அப்ப வந்து அவங்களுக்கு புத்தி தெளிவாச்சு. அதே மாரி இந்த கதையெல்லாம் வந்து இந்த பிலாசபி இந்த தத்துவத்த எல்லாத்தையும் இரண்யகசிப்பு வந்து தன்னுடைய அம்மாக்கு, மைத்துனிக்கு அங்க இருக்கவங்க எல்லாருக்கும் சொல்றார். ஓகேவா? ஸோ இதெல்லாம் கேட்ட பிறகு அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுச்சு, ஒரு கிளாரிட்டி ஆஃப் தாட் வந்துச்சு. அதனால அவங்க அமைதியா ஆ போனாங்க. இல்லையா? ஸோ இவரு அசுரரா இருந்தா கூட நம்ம எல்லாம் ஒரு ஆத்மா, அகம் பிரம்மாஸ்மி, நான் இந்த உடல் இல்ல என்ற தத்துவத்த வந்து பேசுறாரு இல்லையா? ஸோ இது வந்து ஒரு பெரிய விஷயம். இல்லையா? ஸோ இப்ப இரண்யகசிப்பு என்ன பண்றாருன்றத பார்க்கலாம். இந்த இந்த அத்தியாயம் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, 3வது அத்தியாயம் ஸ்டார்ட் பண்றோம். இதனோட தலைப்பு இரண்யகசிப்புஸ் பிளான் டு பிகம் இம்மார்ட்டல். அதாவது அவர் என்ன பிளான் பண்றாரு, நான் மரணமே அடையக்கூடாதுன்ற ஒரு பிளான் பண்றார். ஓகேவா? ஸோ நான் நித்தியமா இந்த உலகத்துல வாழணும்னு சொல்லிட்டு. இல்லையா? ஸோ இது எதனால அவருக்கு தம்பியோட மரணத்த பார்த்துட்டு இவருக்கு பயம் வந்துடுச்சு. ஸோ அதனால நான் மரணமே அடையக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்றார். ஓகேவா? ஸோ இத வந்து என்ன பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த அத்தியாயத்துல ஆம் இப்ப வந்து அவரு கடுமையா தவம் பண்றார். ஓகேங்களா? கடுமையா தவம் பண்றார். ஏன்னா, அது அவர் வந்து பண்ணக்கூடிய தவம் வந்து பார்த்தீங்கன்னா, பார்த்து தேவர்கள், பிரம்மா எல்லாருமே வந்து திகைச்சு போயிடுறாங்க. ஸோ எங்க போய் தவம் பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, மந்தார பருவத்தில போயிட்டு தவம் பண்றார். ஓகேவா? ஸோ அதுவும் எப்படி தவம் பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, 2 கால இப்படி தூக்கி வச்சுட்டு பண்றார். ஓகேவா? சாதாரணமா கொஞ்ச நேரம் தான் அப்படி நிக்க முடியும். பட் அவர் 2 காலையும் தூக்கிட்டு அதாவது அ கால்களின் விரல் இருக்கு இல்லையா? அந்த விரல்களின் நுனி மேல நின்னுட்டு அவர் வந்து ஆ தவம் பண்றார். ஓகேவா? ஸோ இப்படி கடும் தவம் பண்றதுனால என்ன ஆச்சுன்னா, அவர் உடம்புல இருந்து வந்து அக்னி வருது. அந்த அக்னி நெருப்பு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா பிரபஞ்சத்தையும் வந்து தாக்குது. அதனால அங்க இருக்கக்கூடிய குடிமக்கள், பறவைகள், மிருகங்கள், தேவர்களுக்கு எல்லாம் இது ரொம்ப அனலா இருந்துச்சு. அவங்கவங்க இடத்துல வந்து இருக்க முடியல. ஓகே. ஸோ நமக்கு எப்படி வந்து இந்த அக்னி வரும் இல்லைங்களா? அது என்ன சொல்லுவோம்? அக்னி நட்சத்திரம் வரும்போது வெயில் எப்படி இருக்கும்? அத விட ரொம்ப தொந்தரவா இருக்கனால, அவங்களால இருக்க முடியாம கடைசியா அவங்கவங்க இடத்த விட்டு வெளியேறி, பிரம்மாவா கிட்ட போய் பார்க்குறாங்க. இந்த தேவர்கள் இது மாரி, எங்களால எங்க இடத்துல வந்து இருக்க முடியல. தயவு செய்து எங்கள காப்பாத்துங்க." அ இரண்யகசிப்பு வந்து பார்த்தீங்கன்னா, தன்னுடைய எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் ஆயுட்கள் இருக்கும். அவன் பாருங்க சத்தியுகத்துல இருந்தான். அவனுக்கு எவ்வளோ அளவுக்கு ஆயுட்காலம் இருக்கும். லட்சக்கணக்குல வருஷங்கள் இருக்கும். அதையே அவர் சின்னதுன்னு நெனச்சுட்டு, இன்னும் நெறைய வேணும், அழியாதவரா மாறணும்னு சொல்லிட்டு தவம் பண்றார். ஓகேவா? ம். அவருடைய லட்சியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிர 1 அழியாதவரா இருக்கணும். 2வது இந்த அனைத்து கிரக அமைப்புகளும் லோகமும் கூட எஜமானராக வேண்டும். எல்லாத்துக்கும் நான் வந்து எஜமானரா ஆகணும்னு சொல்லிட்டு இந்த குறிக்கோள் 2 விஷயத்துக்கோசம் அவர் வந்து கடுமையா தவம் பண்றார். ஓகேவா? ஈவன் அவருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த பிரம்மா பதவி வேணும்னு கூட அவர் ஆசைப்படுறார். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கேட்ட பிரம்மா உடனே 3 பேர கூட்டிட்டு போறார். பிருகு முனிவர் அவர் கூட கூட்டிட்டு போறாரு. அங்க போயிட்டு தன்னோட கமண்டத்துல இருக்க தண்ணிய எடுத்துட்டு அவர் மேல தெளிக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா, தவம் பல வருஷங்கள் பண்ணதுனால, அவர் உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிக்சர் நீங்க நெறைய பார்த்திருப்பீங்க. அதாவது பாதி உடல், பாதி மனுஷனா ஆயிடுது. ஓகேங்களா? பாதி உடல் வந்து சாரி பாதி உடல் வந்து நான் என்ன பேசுனேன்னு தெரியல. பாதி உடல் வந்து பார்த்தீங்கன்னா, நார்மலா இருக்கு. தசை அந்த தோள்கள்லாம் இருக்கு. இந்த பாதி உடல் வந்து பார்த்தீங்கன்னா, எலும்பு கூடுமா ஆயிடுது. ஓகேங்களா? ஏன்னா, எறும்பு புத்து அவர் மேல கட்டிடுது. ஓகேங்களா? எறும்பு அப்புறம் அந்த பூச்சி எல்லாம் வந்து இருக்கிறதுனால, அவரு தசை எல்லாம் சாப்பிட்டுடுது. வெறும் எலும்பு கூட தான் இருக்குது. ஸோ இவரு கமண்டத்துல எடுத்துட்டு போன அந்த நீர எடுத்து அவர் தெளிக்கிறாரு. ரொம்ப அழகிய வாலிபனா வந்து அவர் மாறிடுறார். ஸோ அந்த நீருக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு மகத்துவம் இருக்கு. ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அசுரர்களுக்கு தலைவன் இரண்யகசிப்பு. இல்லையா? ஸோ அவர வந்து அவர்கிட்ட பிரார்த்தனை செய்றார். பிரம்மாவ பார்த்து எனக்கு வந்து பிரம்மா ஆசி வழங்க ஒப்புக்கொண்ட
வழங்கணும்னு சொல்லிட்டு கேட்கிறார். ஓகேவா? ஸோ அவர் என்ன கேட்கிறாருன்னு பாருங்க. நான் எந்த உயிராலும் கொல்லக்கூடாது. எந்த இடத்திலும் கொல்லக்கூடாது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, பகலிலோ, இரவிலோ இறக்கக்கூடாது. நிலத்திலோ, ஆகாயத்திலும் இறக்கக்கூடாது. எந்த ஆயுதங்களாலும் கொல்லப்படக்கூடாது. எந்த மனிதர்களாலோ, மிருகங்களாலோ, தேவர்களாலோ நான் கொல்லப்படக்கூடாது. அப்படின்னு சொல்லிட்டு அவர் நெனச்சுக்கிறார். நான் தான் வந்து ரொம்ப திறமைசாலி அப்படின்னு நெனச்சுட்டு இந்த வரங்கள்லாம் கேட்கிறார். ஸோ இவர் எப்படியெல்லாம் வரங்கள கேட்டாரோ, அதுக்கு ஏத்த மாரி பகவான் என்ன பண்றாரு, அதுக்கு ஏத்த மாரி ஒரு இடத்துல வந்து அவருக்கு மரணம் குடுக்குறார். இல்லையா? ஸோ அவரு இத மாத்திரம் கேட்காம எல்லா சித்து வேலைகள், அஷ்ட சித்து சொல்லுவோம் இல்லையா? அனிமா, லகிமா, மகிமா அது எல்லா யோகங்களையும் வந்து இவர் கேட்கிறார். ஓகேங்களா? ஸோ நான் இறக்கக்கூடாது. உயர் பதவி வேணும். எனக்கு இந்த மிஸ்டிக் பவர்ஸ் யோக சக்திகள்லாம் வேணும்னு சொல்லிட்டு கேட்கிறார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆ மாதாஜி, பிரபுஜிஸ் யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். हरे कृष्णा हरे कृष्णा महोदय। श्री नारद उवाच हिरण्यकशिपु राजन् अजेयम् अजामरम् आत्मानम् अपृत्वन्द्वम् ஏகராஜம் வியதிச்சத. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த உரையாடல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கு யாருக்கு நடுவுல நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாரதர் ரிஷி கிட்ட வந்து யுதிஷ்ட மகாராஜர் கேட்பார். எப்ப கேட்கிறாருன்னு நம்ம ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல மியூட் பண்ணிக்கோங்க. உங்க வீட்ல பேசுற சத்தம் கேக்குது. ஹரே கிருஷ்ணா. அவர் வந்து பார்க்குறாரு இல்லையா, யுதிஷ்ட மகாராஜா வந்து சிசுபாலனை வந்து அந்த ராஜசூய யக்ஞம் பண்ணும்போது வராரு இல்லையா? அவர் வந்து அவதூறு பேசுறாரு கிருஷ்ணரை நோக்கி. அப்ப வந்து சுதர்சன சக்கரத்தை விட்டு கட் பண்ணிடுறார். அவர் வந்து அவர்கிட்ட வந்து முக்தி அடைறாரு இல்லையா? ஸோ இத பார்த்த யுதிஷ்டருக்கு என்னப்பா இவர் இப்படி ஒரு முக்தி அடைஞ்சாரு, இது எப்படின்னு கேட்கும்போது தான் நாரதர் முறை எல்லாத்தையும் சொல்றார். ஓகேவா? ஸோ யுதிஷ்ட மகாராஜா எவ்வளவு கொடுத்து வச்சிருக்காரு. துவாபர யுகத்துல இருந்து கொண்டு கிருஷ்ண லீலையும் பார்க்கறாரு. இப்ப நரசிம்ம லீலையை நாரதர் மூலமா கேட்கிறார். ஓகேவா? ஸோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் அவர் என்ன கேட்கிறாரு, நான் வந்து பாத்தீங்கன்னா வயசாகக்கூடாது, மரணம் அனுபவிக்கக்கூடாது, உடல் தளர்ச்சி அடையக்கூடாது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த உடம்புன்னு பிரிச்சா இதுக்கு வந்து மாற்றங்கள் இருக்கு இல்லையா? உடம்பு வந்து பாத்தீங்கன்னா, தோல் எல்லாம் சுருங்கும், முட்டி தேய்மானம் ஆகும், பார்வை வந்து மந்தமாகும் இல்லைங்களா? எல்லா வயசாகக்கூடிய சிம்டம்ஸ், முதுமையுடைய சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? பட் இது வந்து பாத்தீங்கன்னா, இதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு கேட்கிறார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, எல்லா யோக சக்திகள், அதாவது லகிமா, மகிமா இதெல்லாம் வேணும். எனக்கு மரணம்ன்றதே வேணாம். நான் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு எல்லாம் நான் ஒருத்தன் தான் அரசனா இருக்கணும்னு சொல்லிட்டு, இதெல்லாம் கேட்கிறாருப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் முனி வந்து சொல்றார் யுதிஷ்ட மகாராஜாக்கு. ஓகேவா? ஸோ அசுரர்கள் வந்து இந்த பொருள்ல பிரபுபாதா கி ஜெய் என்ன சொல்றாருன்ற பார்க்கலாம். ஸோ இந்த பிரம்மா கிட்ட வந்து இந்த வரத்தை பெறறதுக்கு அவன் வந்து விரும்புறான் இல்லையா? அதே சமயத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு அசுரன் இருக்கான். அவன் வந்து என்ன பண்ணான், சிவன் கிட்ட வந்து ஒரு வரம் வாங்கினான். அது ஞாபகம் இருக்கா யாராக்காவது? எந்த அசுரன் சொல்லிட்டு? ராவணனா மாதாஜி? இல்ல பிரபு, நான் தலை மேல கை வைக்கிறேன். அதுதான் க்ளூ உங்களுக்கு. சரி சரி சாரி. இல்ல இல்ல, க்ளூ கொடுக்குறேன் நானு. சிவன் மேலேயே தலை மேல கை வைக்கிறதுக்கு வருவான் அந்த அசுரன். பக்காசுரனா? பக்காசுரனா? நான் யார் தலை மேல கை வச்சாலும் அவங்க பஸ்மமா ஆயிடும்னு நினைப்பாங்க. வரம் கொடுத்த ஆளு மேலே கை வைக்கிறான். அதை யோசிச்சு எனக்கு சொல்லுங்க கிளாஸ் முடியறதுக்குள்ள. ஓகேவா? அவர் வந்து பாத்தீங்கன்னா சிவன் கையிலேயே வரம் வாங்கினாரு. அவரையே வந்து கொல்லணும்னு நினைக்கிறார் இல்லையா? சோ இது மாதிரி வந்து பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா பிரம்மா கிட்ட வந்து ஒரு வரத்தை கேட்கிறார். அப்ப என்ன, இவரு இந்த முழு பிரபஞ்சம் ஃபுல்லா நான் தான் அரசன் ஆகணும். அப்ப அந்த அரசன் யாரு பதவியில போகணும், பிரம்மா பதவிக்கு இவர் போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறார் இல்லையா? சோ இதுல இருந்து என்ன தெரியுது, இவரும் வந்து பிரம்மாவை கொல்லணும்னு நினைக்கிறாருன்றது தெரியுது இல்லையா? சோ வேணா வைஷ்ணவர்கள் பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நித்தியமா கடவுளுக்கு வந்து பக்தி செய்யணும்னு தான் நினைக்குவாங்க. வேற எதையுமே கடவுள்கிட்ட கேட்கவே மாட்டாங்க. ஈவன் கடவுள் ஒரு முக்தி கொடுக்குறான்ப்பான்னா கூட எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுதான் வந்து வைஷ்ணவ பக்தர்களுடைய குணாதிசை. ஆனா அசுரர்களுடைய குணாதிசை என்ன, எல்லாம் எனக்கு வேணும், நான் தான் வந்து அரசாளணும், நான் தான் பெரியவனா இருக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா? சோ
ஹரே கிருஷ்ணா. அந்த 2வது ஸ்லோகம் படிங்க. हरे कृष्णा माता जी। सदेवे मन्दार द्रोण्यान् नभः परदारुणम् मूर्वहूर्नभो विशन् पदं कृष्ण श्रीरावणीः हरे कृष्णा. ஸோ இங்க பாத்தீங்கன்னா மந்தார பருவமலைக்கு போறார். ஓகேவா? மொழிபெயர்ப்புல பிரபுபாதா என்ன சொல்லியிருக்காருன்னா, இரண்யகசிப்பு வந்து மந்தார பலவைக்கு போயிட்டு தன்னுடைய கால் நுனி மேல வந்து நின்னுட்டு தவம் பண்ணிட்டு இருக்காரு. 2 கையை வந்து ஆகாயத்தை தூக்கி தூக்கி நின்று வச்சுக்கிட்டு தவத்தை நோக்கி பண்றாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது வந்து சாதாரணமா நம்மளால வந்து முடியாது. கொஞ்ச நேரம் வந்து காலை உயர்த்தி வைக்க முடியும். ஆனா அந்த விரல் மேலே நிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதுவும் என்ன பண்றாரு, 2 கையை வேற மேல தூக்கி வச்சுக்கிறாரு இல்லையா? இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் சொல்லிட்டு தான் வந்து நினைச்சதை அடையணுன்றதுக்கோசம் இதை வந்து பண்றார் இல்லையா? 3வது ஸ்லோகம். ஒருத்தரா 3 ஸ்லோகம் முடிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. जरा दीदी दीदी तीवी रेजे संवर्तार्क इवाम कवि तस्मिन् तपस् तप्यमाने देवा सदादानि पेजरे। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸோ இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இரண்யகசிப்புடைய தலையிலிருந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, சூரிய கதிர்கள் வந்து எவ்வளவு அளவுக்கு வெப்பமா இருக்கும் இல்லையா? அழியும் நேரத்தில் சூரியனின் கதிர்கள் வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வெப்பம் அவர் கையில இருந்து வருது. வெப்பமும் வருது, அந்த வெப்பத்துல வந்து பிரகாசமும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா யாராலும் அந்த வெப்பத்தை வந்து தாங்கவே முடியல. ஓகேவா? ஸோ இது இவ்வளவு அளவுக்கு கடுமையான தவங்களை வந்து செஞ்சிட்டு இருக்காரு இரண்யகசிப்பு. ஸோ கிரகங்கள்ல சுற்றி திரிந்த தேவர்களால வந்து அவங்களால வந்து இதை பொறுத்துக்கவே முடியல இந்த வெப்பத்தின் தாக்கத்தைன்னு சொல்றாங்க. ஓகே. அடுத்தது பிரபு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। ஹரே दस्यै मूदान समुद्भूत सदुमो तिनिस्तमोमय तीर्यक उत्तमं अदे लोकान् प्रदापत् विश्वतीर्दः। ஹரே கிருஷ்ணா. ஸோ போன ஸ்லோகத்துல என்ன சொன்னாரு, அவர்கிட்ட இருந்து வரக்கூடிய வெளிச்சம் வந்து பிரகாசம் எப்படி இருக்கு, அழிவு சமயத்துல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பிரகாசம் இருக்கு, சகிக்க முடியாதவும் இருக்குதுன்னு அப்படின்னு சொன்னாங்க. அதே வந்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடுமையான தவத்தின் காரணமாக வரக்கூடிய அந்த நெருப்பு இருக்கு இல்லையா, அந்த நெருப்பு வந்து எல்லா இடத்துலயும் வந்து பரவுது. மேல் கிரகங்களுக்கும் கீழ் கிரகங்களுக்கும் ஃபுல்லா பரவிட்டு அதுல இருந்து என்ன வருது, புகையும் வருது அப்படின்னு சொல்றாரு. நெருப்பும் பரவுது, அதனோட சேர்ந்து புகையும் பரவுதுன்னு சொல்றாங்க. 5வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। खुशबूर्नाडि उदन्वन्तः सात्विक पत्रिक्षाचल्पुः निबेतु सक्रहस्तारा जाज्वलुष्का दिशो दाशा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ ஒரு கடுமையான தவம் பண்றதுனால அந்த வலிமையினால என்ன ஆகுது, ஆறுகள் பெருங்கடங்கள்ல எல்லாம் வந்து கலங்கமாயி நிக்குது. மலைகள் தீவுகள் கூடிய பூலோகத்தின் மேற்பரப்பு நடுங்கவும் ஆரம்பிக்குது. மலைகள்லாம் நடுங்குது, கடலு ஆறு எல்லாம் வந்து கலங்குது, நட்சத்திரங்கள் என்ன ஆகுது, கீழே விழுந்துது. ஓகே, எல்லா திசைகளும் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய நெருப்பு தான் சுடர் விட்டு எரிகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ नेक्स्ट 6 पढ़ेंगे माताजी. हरे कृष्णा. विज्ञानभयम् असुर देवो जगत्पते तैत्रोन्द तपस् उन्मेदिभि निलै चक्नुमा என்ற பிரம்மலோக யுயூத் சுராவில் உண்மையான திவா இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இது டிரான்ஸ்லேஷனுக்கு அப்படி ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் இல்லைங்க மாதாஜி? நம்ம கூகுள் டிரான்ஸ்லேட் போட்டிருக்கோம் இல்லையா, அது இப்படி ஆயிருக்கு நமக்கு. ஓகே, சோ இங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்ப தேவர்கள்லாம் வந்து ரொம்ப மனம் கலங்கி போயிட்டாங்க. என்னப்பா இந்த இரண்யகசிப்பு இவ்வளோ அளவுக்கு கடுமையா தவம் பண்றான். ஓகேவா? அந்த கலங்கத்தால அவங்கவுங்க வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க. அவங்களுடைய உயர் கிரகத்துல இருந்து எங்க போயிட்டாங்க, பிரம்மா கிட்ட போயிட்டாங்க. படைப்பவர் அவர் தானே, அவங்க கிட்ட போயிட்டு சொல்றாங்க. ஓகே, ஓ மாஸ்டர் ஆஃப் யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சத்துக்கு எல்லாம் எஜமானன் யாரு, பிரம்மா இல்லையா? அவர் கையில இருந்து வர இரண்யகசிப்பு கையில இருந்து வரக்கூடிய நெருப்பு இருக்கு இல்லையா,
அது வந்து எங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. எங்க கிரகத்திலே எங்களால தங்கறதுக்கு முடியல. நாங்க அதை தாங்காம உங்க கையில வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கலக்கமா அவங்க சொல்றாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. இன்னும் நீங்க 2 படிங்க. அடுத்தடுத்து 3 முடிச்சிடலாம். माताजी हरे कृष्ण तस्य को वासुमसुभुमन् विदेहि यादि मन्यसे लोकानायव नश्यन्ति पालिहारस्तवा विभुः हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஆம், தேவதேவர்கள்லாம் போயிட்டு பிரம்மா கிட்ட சொல்றாங்க, ஓ மகத்தான மனிதரே, ஓகேவா, பிரபஞ்சத்தின் தலைவரே. இது யாரை குறிக்குதுன்னா பிரம்மா தேவர். நீங்க வந்து ஒரு இப்ப நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியான ஒரு முடிவு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கெல்லாம் அழிஞ்சு போறதுக்கு முன்னாடி நீங்க எங்களை காப்பாத்தலாம், நாங்க எல்லாம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய குடிமக்கள் அப்படின்னு சொல்லிட்டு விண்ணப்பிக்க வைக்கிறாங்க. ஓகே, எல்லாவற்றையும் அழிக்கிறதுக்கோசம் அவன் தவம் பண்ணிட்டு இருக்கான், எங்களுக்கு வந்து இடையூறு செஞ்சுட்டு இருக்கான். பேரழிவு ஏற்படுத்தணுன்றதுக்கோசம் இரண்யகசிப்பு தவம் பண்ணிட்டு இருக்கான். நீங்க எங்களை அவன் கையில இருந்து காப்பாத்துங்க, உங்களால முடியும் நீங்க நினைச்சீங்கன்னு சொல்றார். கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. दस्यायं वहुपु सिबारिसु कारदोदीय दबल निर्माणं किन्न वितत् तवदापि निवेदितं हरे कृष्ण। சோ இரண்யகசிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் ரொம்ப ரொம்ப கடுமையான தவத்தை மேற்கொண்டு இருக்காரு. அவருக்கு என்ன பிளான் வச்சிருக்காருன்னு உங்களுக்கு தெரியல. இப்ப நாங்க உங்களுக்கு அந்த பிளான் எல்லாம் சொல்றோம்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. ईषत्वा सराचरार साराचारं इदं तपो योगसमाधिदा अत्यास्ते सर्वदृश्येभ्यः परमेष्टि விஜாசனம் ஹரே கிருஷ்ணா. பின்னர் யோக சமாதி நிலை அடைந்த பிறகு ஒருவர். அது வந்து தப்பா டிரான்ஸ்லேட் ஆயிருக்கு மாதாஜி. 2 ஸ்லோகம் இருக்கு. ஓகே, ததகம் வர்த்தமானேன தபயோக சமாதீன காலாத்மனோ ச நித்யவத் சதா இஷ்யே ததா மனக அப்படின்னு சொல்லிட்டு 10வது ஸ்லோகம். ஓகேங்களா? சோ பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்திற்கு வந்து தலைவர் யாரு? உயர்ந்த மனிதர் பிரம்மா. அவர் அந்த இடத்துக்கு வரணும்னா அவரும் வந்து கடுமையான தவம், மாயசக்தி மற்றும் மயக்கம் ஆகியவற்றின் மூலம் தனது உயர்ந்த பதவியை பெற்றுள்ளார் இல்லையா? இதன் விளைவாக பிரபஞ்சத்தை வந்து படைத்த பிறகு அதற்கு மிகவும் வணங்கத்தக்க தேவதையாக மாறிவிட்டார். கஷ்டப்பட்டுதான் அவரும் அந்த இடத்துக்கு வந்தார் இல்லையா? நமக்கெல்லாம் தெரியும், தாமரை யாருடைய வயிற்றுல இருந்து பிரம்மா பிறப்பாரு? எந்த விஷ்ணு இருந்து? கர்ப்போதகசாயி விஷ்ணுடைய தொப்புல இருந்து தாமரை தண்டு வரும், அதுல இருந்து பிரம்மா பிறப்பார். பிரம்மா பிறந்த உடனே அங்க எல்லாமே இருட்டா இருக்கும். அப்ப வந்து அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது. அந்த தாமரை தண்டுக்குள்ள போவாரு. அப்ப வந்து ஒரு அசரீர வாக்கு கேட்கும், அதான் நீ தப்பா பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு அவர் தவம் பண்ணி பல வருஷங்கள் பண்ணி ஞானத்தை பெற்று அவர் படைக்கும் தொழில வந்து கடவுளை பார்ப்பார், நேருக்கு நேர் பார்ப்பார். ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்த பிறகுதான் வந்து பிரம்ம சமிதை எழுதுவார். அதுக்கு பிறகு அவர் வந்து இந்த இதுவை வந்து இந்த பதவிக்கு வந்தார் பிரம்மா. சோ பிரம்மா வந்து கஷ்டப்படாம வரல இல்லையா? அந்த பதவிக்கு வந்தவர் கூட அவர் கஷ்டப்பட்டு தான் வந்தார் இல்லையா? அவர் வந்து நித்தியமானவர், காலம் நித்தியமானது என்பதால் நான் பல பிறவிகளுக்கு அத்தகைய தவம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? அதனால வந்து இந்த பதவியை நான் வச்சிருக்கிறேன். ஓகே, சோ பிரம்மாவுடைய விதாசியேனாம் ஆயதத் பூர்வம் போஜசா என்று அன்னை கால ஒரு நிமிஷம் இன்னொரு முறை டிரான்ஸ்லேட் பண்றேன். கல்பாந்தே வைஷ்ணவாதிபிகி ஒரு நிமிஷம். ஓகே, ஓகே. இதெல்லாம் வந்து தேவதேவர்கள் வந்து யாருக்கு சொல்லிட்டு இருக்காங்க? பிரம்மாவுக்கு சொல்றாங்க, இரண்யகசிப்போட பிளான் என்னன்னு சொல்லிட்டு. இவர் வந்து கடுமையா தவம் பண்றாரு இல்லையா? இதன் மூலமா என்ன பண்ணுவாரு? எல்லாத்தையும் தலைகீழா மாத்துவேன்.
ஓகேவா? உலகிலே நிறுவப்பட்ட அனைத்து நடைமுறைகளும் நான் தலைகீழாக மாற்றுவேன். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு? புண்ணிய மற்றும் பாவ செயல்களின் விளைவுகளை நான் தலைகீழாக மாற்றுவேன். ரெண்டாவது என்ன சொல்றாரு? இங்க இருக்கக்கூடிய நடைமுறை விஷயங்களையும் வந்து தலைகீழா மாத்துவேன். 1000 ஆண்டு முடிவில் துருவலோகம் கூட அழிக்கப்படும். பட் என்ன சொன்னார் கடவுள் வந்து? துருவலோகம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம்லாம் அழிஞ்சா கூட துருவலோகம் வந்து அழியாதுன்னு சொன்னார். பட் இவர் என்ன சொல்றாரு? துருவலோகத்தை அழிப்பேன். அதனால என்ன பயன்? நான் பிரம்மாவின் நிலையில் இருக்க விரும்புகிறேன். ஓகே. ஸோ இரண்யகசிப்புடைய பிளான்ஸ் எல்லாம் இப்ப சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இரண்யகசிப்பு எவ்வளவு அளவுக்கு டிட்டர்மைண்டா இருக்காருன்றத வந்து தெரியப்படுத்துறாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது இதுக்கோசம் யாராவது தவம் பண்ணுவாங்களா? ஒரு அழிவு உண்டு பண்றதுக்கு யாராவது தவம் பண்ணுவாங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. சோ இரண்யகசிப்பு என்ன பண்றான்? தன்னுடைய தபஸ் சக்தினால வந்து எல்லாத்தையும் செய்ய முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா இருக்கிறார். ஓகேவா? எல்லா இடத்துலயும் வந்து நான் வந்து ஆதிக்கம் பண்ணுவேன். சோ இந்த ஜட உலகில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளை துன்புறுத்துவேன். சொர்க்கலோகத்தில் இருக்கக்கூடியவங்களை வந்து பாத்தீங்கன்னா கூட அதே காரணத்துக்காக மகிழ்ச்சியற்றவர்களாக இருக்க வேண்டும். எல்லாரையும் துன்புறுத்துவேன் தான். அவனுடைய நோக்கம் என்ன? துன்பத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. நினைக்கிறார். ஓகே. இதுதான் வந்து அசுர மனம். இதுல இருந்து என்ன தெரியுது? அவனுடைய மனவுடைய எண்ண ஓட்டங்கள் நமக்கு தெரியுது. நெக்ஸ்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. இது சுஸ்ரும நிர்பந்தம் தவ பரமம் ஆஸ்திதா விதஸ்வானந்தரம் யுக்தம் ஸ்வயம் திரிபுவனேஸ்வர. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப என்ன சொல்றாங்க தேவர்கள்? ஐயா நாங்க வந்து உங்க பதவி அடையணும்னா அது வந்து ரொம்ப கஷ்டம். பட் இரண்யகசிப்பு வந்து இவ்வளோ அளவுக்கு ஏன் கடுமையா தவம் பண்ணியிருக்கான்னா உங்களுடைய இடத்தை பிடிக்கிறதுக்கோசம் தான் அவன் இவ்வளோ அளவுக்கு தவம் பண்ணிட்டு இருக்கோம். இதை வந்து நாங்க சுத்து வட்டார விஷயத்துல இருந்து கேள்விப்பட்டோம். தயவு செய்து நீங்க இப்பயே இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். நீங்க தாமதிக்கவே கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இப்ப எப்படி இந்த பௌதிக உலகத்துல வந்து ஒரு தலைவனுக்கு வந்து ஒரு வேலைக்காரன் இருப்பான் இல்லையா? சோ அவன் அந்த வேலைக்காரன் என்ன பண்றான்னு வச்சுக்கோங்களேன். அவன் என்ன பண்ணுவான்? கணக்கு போடுவான். நான் எப்ப அந்த எஜமானன் பதவிக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிடுவான் இல்லையா? இது சாதாரணமா ஒரு ஆசை இந்த பௌதிக உலகத்துல. ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இது நிறைய நம்ம அரசியல்ல வேற காமனா பார்த்திருப்போம் இல்லையா? இது வந்து உதாரணத்துக்கு இங்க பிரபுபாதா சொல்றார் பாருங்க. இந்தியால வந்து பாத்தீங்கன்னா முகமதியர் ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது அங்க நிறைய டூரிங் த முகமதியன் ரூல் நிறைய சேவர்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளான்ஸ் எல்லாம் போட்டு கொடுத்தாங்க இல்லையா? அதை நம்ம படிச்சிருக்கோம். ஈவன் சைத்தன்ய சரிதாமிருதத்துல வந்து ஒரு பெரிய ஜமீன்தார் இருந்தார். அவர் பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சுபுதி ராயன்னு சொல்லிட்டு. சுபுதி ராய் வந்து பாத்தீங்கன்னா முகமது பையனை வந்து தன்னுடைய வேலைக்காரனா வச்சுட்டு இருந்தார் இல்லையா? சோ அவர் வேலைக்காரனா வச்சிருந்தா கூட அந்த பையனை வந்து தன்னுடைய சொந்த குழந்தைய தான் பார்த்துட்டு இருந்தார். சில சமயத்துல குழந்தைங்க வந்து தப்பு பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க? அம்மா அப்பா அவனை வந்து திருத்துவாங்க இல்லையா? அது மாதிரி திருத்தும் போது ஒரு நாள் வந்து திருடிட்டார். அதுக்கு வந்து அவர் வந்து திருத்துறதுக்கோசம் ஒரு நாள் சூடு போட்டார். ஓகேவா? அவனுடைய முதுகுல வந்து பாத்தீங்கன்னா காயமாயிடுச்சு. ஓகேவா? அது வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து மறந்துட்டார். அவரோட இன்டென்ஷன் என்ன? அந்த முகமதியனோட அந்த சுபுதி ராயோட இன்டென்ஷன் என்ன? நல்லது. தன் பையனை வந்து நல்லா வளர்க்கணும்னு சொல்லிட்டு. சுபுதி ராய் வந்து நம்ம அப்பா நல்லா இருக்காருன்னு சொல்லிட்டு அவரை அதை எடுத்துக்கல. ஓகேவா? அதுக்கு பிறகு அந்த பையன் பெரியவனா ஆயிட்டு கல்யாணம் ஆகுது. ஓகேவா? அவர் வந்து இந்த நாள்பட என்ன ஆகுறாரு? ஒரு அரசனா ஆயிடுறாரு. அப்ப வந்து அவர் பேர் பாத்தீங்கன்னா உசேன் ஷா, நவாப் ஆஃப் பெங்காலுக்கு வந்து அரசராறார். அப்ப அவங்க மனைவி வந்து பாத்தீங்கன்னா அந்த முதுகுல இருக்கக்கூடிய தழும்ப பார்த்துட்டு கேக்குறாங்க, என்ன ஆச்சு, எப்படி ஆச்சுன்னு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சின்ன குழந்தையா இருக்கும்போது இது மாதிரி வந்து நான் தப்பு பண்ணேன், அதனால வந்து சுபுதி ராய் வந்து எனக்கு தண்டனையா இந்த காயத்தை உண்டு பண்ணாரு, எனக்கு தீ வச்ச என்னது நெருப்பு என்ன சொல்லுவாரு சூடு வச்சாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ வந்து அந்த அம்மா சும்மா இருக்கணும் தானே? அது இல்லாம ரொம்பக்கோ வற்புறுத்தி கட்டாயம் பண்ணி அவங்களுக்கு வந்து நீங்க ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல நான் பண்ண மாட்டேன்னு அவர் சொல்றார். ஓகேவா? சோ நான் பண்ண மாட்டேன், சுபிதி ராயெல்லாம் கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நான் அவருக்கு வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். நான் இன்னைக்கு இந்த நிலையில இருக்கேன்னா அதுக்கு வந்து யாரு காரணம்? அவர் தான் காரணம். சோ நீ சொல்றதுனால நான் அவரெல்லாம் கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார்.
அப்ப வந்து அந்த மனைவி என்ன சொல்றாங்க, சரி நீ அவரை வந்து முகமதியனா மாத்திடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இதுதான் புத்தி தெரியுது பாருங்க என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து போய் சொல்றாரு அவர்கிட்ட. ஓகே. அப்ப வந்து அவர் ஒத்துக்க மாட்டார். ஓகேங்களா? அப்ப என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த இவர் வந்து அந்த காலத்துல ஒரு வழக்கம் இருக்கு இல்லையா? தண்ணிய வந்து அவங்க மேல தெளிச்சுட்டாங்கன்னா, அவங்க வேற ஜாதியில போயிட்டாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு, அது மாரி தண்ணிய எடுத்து எடுத்து அந்த சுபுதிராய் மேல வந்து தெளிச்சு விட்டுடுவார். ஓகேவா? கொஞ்சம் தண்ணிய எடுத்து சுபுதிராய் மேல வச்சுருவாரு. அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் பிராமணரா இருந்தவர் வந்து, இப்ப வந்து பாத்தீங்கன்னா, ஒரு முகமதியனா மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அப்ப வந்து எல்லா வைஷ்ணவர்களும் அவர வந்து தூரம் வைப்பாங்க. ஓகே. ஸோ இதுதான் வந்து ஒரு சாதாரண மனுஷன், ஒரு சேவகனுடைய மனோநிலை இல்லையா? சேவகன் வந்து எஜமானன் ஆனாலும் அவனுடைய மனோநிலை மாறுமா? பதில் சொல்லுங்க. மாறாது மாதாஜி. மாறாது இல்லையா? ஸோ இந்த கதையிலேருந்தே வந்து நமக்கு தெரிஞ்சிடலாம். அப்ப அவருடைய கதை என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அத முடிச்சிடலாம் அந்த சுபுதிராய் கதை. எல்லா பிராமணர்களும் வந்து என்னப்பா பண்றது? எனக்கு ஏதாவது ஒரு எனக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுன்னு கேட்பாங்க. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, "சுட சுட நெய்ய குடி" அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி போய் காய்ச்சி குடிக்க முடியுமா? அவன் 1 லிட்டர் நெய்ய குடிச்சா அவன் உயிரே போயிடும். இல்லையா? ஸோ எல்லாரும் அவன வந்து ஒதுக்குறாங்க. அப்போ கடைசியா வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து மீட் பண்ணுவார். "நீ அத பத்திலாம் கவலையே படாத. நீ வந்து விருந்தாவனத்துக்கு போயிட்டு நாம ஜெபம் பண்ணுன்னு" அப்படின்னு சொன்னார். ஓகேங்களா? அப்போ வந்து அவரு சந்தோஷமா அந்த அந்த வழிய எடுத்துக்கிட்டு போவார். ஓகேங்களா? இது சுபுதிராயோட கதை. நம்ம அவருடைய சேவகனுடைய கதைக்கு வரலாம். அந்த உசேன் ஷா இல்லையா? வேலைக்காரனா இருந்தவன் அ அரசன் ஆயிட்டான். அவனுடைய புத்தி எவ்வளோ அளவுக்கு தன்னுடைய அ தன்னை வளர்த்த அப்பா ஸ்தானத்துல இருந்து வளர்த்தவரே அப்படி பண்ணாரு இல்லையா? அது மாரி மனோபாவம் யாருக்கு இருக்கீங்க? ஹரே கிருஷ்ணா. யார பத்தி படிச்சுட்டு இருக்கோம்? இரண்யகசிப்பு இல்லையா? ஸோ இரண்யகசிப்பு இதுக்கு ஒரு பெரிய உதாரணம். ஆ பிரம்மாவையே நோக்கி அவர் கையிலே வரம் கேட்கிறாரு. அவரையே கொல்லணும். அவர் பதவிக்கு போகணும்னு நினைக்கிறார். இல்லையா? இப்ப இந்த ஸ்லோகம் படிங்க. 13வது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி, ரேவதி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு படிக்கிறேனா? படிங்க. ம். தவசத் இருங்க சின்ன தவ தவசத் ஜவான் பரமேஷ் யஞ்சத் பதே பாவய ஸ்ரேயஸ்ஸே சேஷமாய விஜயாச. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேவதையர்களோ பிரம்மா உங்களுடைய நிலை வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப உயர்ந்த நிலை. அது நிச்சயமான உயர்ந்த நிலை. குறிப்பா இதுல யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப மங்களமா ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பசுகளுக்கு, பிராமணர்களுக்கு நல்லதாகும். எப்போ வந்து ஒரு பிராமண கலாச்சாரமும், பசுக்களும் வந்து பாதுகாக்கப்படுதோ, அப்ப என்ன ஆகும்னா, அங்க வந்து நெறைய மகிமை, மங்களகரமான விஷயங்கள் தான் நடக்கும். அப்ப என்ன ஆகும்? வேதங்கள் படிக்கிறதுனால மழை நல்லா வரும், யாகம், யக்னங்கள் பண்ணுவாங்க. தானிய விளைச்சல் எல்லாம் வரும். அப்ப என்ன ஆகும்? அதிர்ஷ்டம்ன்றது அவங்களுக்கு எல்லா விதத்திலும் வரும். சந்தோஷமா இருக்கும். இவன் வந்தான்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே துரதிர்ஷ்டமா ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அவரு இன்கேஸ் உங்க இடத்துல உட்கார்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் வந்து ம், எல்லாமே வந்து அழிவில தான் போகும். நஷ்டம் தான் அடையும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ, இங்க வந்து பார்த்தீங்கன்னா, எத வந்து நம்ம வேதங்கள் வந்து இன்சிஸ்ட் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிராமணருக்கும் வந்து ஆ ஓகே மாதாஜி. பிராமணர வந்து காப்பாத்தணும். அப்புறம் வந்து பசுக்கள வந்து காப்பாத்தணும். பிராமணர்களுக்கு தேவையான தட்சணை குடுக்கணும். பசுக்கள வந்து பேணி காப்பாற்றணும். ஏன்னா நமக்கு தெரியும் 7 தாய்களில ஒருத்தவங்க அவங்க. இல்லையா? ஸோ, அதனால வந்து பசு எங்க நல்லா இருக்குதோ, அந்த இடம் வந்து அந்த நகரமோ, நாடோ வந்து நல்லா இருக்கும். பசுவதம் எங்க நடக்குதோ, அந்த அந்த இடத்துல வந்து பெரிய போராட்டம் இருக்கும். வாழ்க்கையில. சரியா? ஸோ, ம். சரி இப்ப இரண்யகசிப்புவனோட ஆசை என்ன? தான் வந்து பாத்தீங்கன்னா, இது பிரம்மாவுடைய உயர் பதவியில போய் உட்காரணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறான். ஓகேவா? ஸோ, ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதையில வந்து என்ன சொல்றாரு? கிருஷ்ணர் தான் இந்த அசலான முதலாளி.
அதுதான் நம்ம ஸ்லோகத்துல படிச்சிருக்கோம். போக்தாராம் யக்ன தபசம் சர்வலோகம் மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் சொல்லிட்டு இல்லையா. சோ எல்லாத்துக்கும் வந்து அவர்தான் வந்து அதிபதி, சுப்ரீம் வெல்விஷர், அப்புறம் என்ஜாயர் வந்து அவர்தான். ஓகேவா. சோ ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதே வந்து பாகவதத்துல கொண்டு உறுதிப்படுத்திருக்காங்க. தேனே பிரம்ம ஹிருதய ஆதி கவையே. சோ பிரம்மருடைய இருதயத்துல ஞானத்தை யார் வச்சது? பகவான் கிருஷ்ணர் தான் வச்சார் இல்லையா. அவருக்கு வந்து ஞானத்தை கொடுத்துட்டு இந்தாப்பா இந்த படைப்பு தொழில நீ செய்யின்னு அப்படின்னு சொன்னார். ஓகேங்களா. சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பிள்ளைகளை வந்து இது பண்ணார், அவங்களுக்கு ஞானத்தை கொடுத்தார். பிரம்மா நாரதருக்கு ஞானத்தை கொடுத்தாரு இல்லையா. சோ அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மா தான் வந்து பிரின்சிபல் கிரியேட்டர். அதுக்கு தேவையான ஞானத்தை எல்லாம் வந்து பகவான் தான் கொடுத்தாரு. ஓகேவா. சோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க தேவதேவர்கள், தமக்கு வந்து என்னென்னலாம் ஆபத்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தேவதேவர்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட போய் பிரம்மா கிட்ட இப்படி விண்ணப்பிக்கம் வைக்கிறாங்க. ஓகேவா. படைப்பின் தொடக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா 2 அசுரர்கள் இருந்தாங்க. யார் யார் அது? கைத்தப மது என்ற 2 அசுரர்கள் இருந்தாங்க. அந்த அசுரர்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு வேதங்களை சொல்லி கொடுக்கும்போது அவங்க திருடிட்டு போயிட்டாங்க இல்லையா. அப்ப வந்து யார் வந்து காப்பாத்துனது? பகவான் கிருஷ்ணர் தான் வந்து காப்பாத்தினாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த இரண்யகசிப்பு வந்திருக்கார் இல்லையா. சோ இவர்கையில இருந்து நம்மள ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓகே. உங்களையே வந்து அந்த இடத்துல இருந்து அந்த பதவிக்கு அவன் வரணும்னு நினைக்கிறான், உங்களை இந்த இடத்துல இருந்து எடுத்துடணும்னு அப்படின்னு. இதுவரையும் யாருமே இது மாதிரி நினைச்சதே இல்லை, உங்களுடைய பதவிக்கு வரணும்னு சொல்லிட்டு. ஓகேவா. அந்த 2 அசுரன் கூட பாத்தீங்கன்னா வேதங்களை தான் திருடிட்டு போனான். பட் இப்ப இருக்கிற அசுரன் வந்து உங்க பதவிக்கு வந்து விருப்பப்படுறான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்லோகத்துல வந்து பூயக பூத்யன் அப்படின்னு சொல்லிட்டு பூத்யே என்ற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா அதிகரிக்கும் செல்வ செழிப்பு. ஓகே. ரிஷி ஸ்ரேயச, ஸ்ரேயசன்னா என்ன அர்த்தம்? தன்னுடைய நாட்டிற்கு, சொந்த நாட்டிற்கு வந்து திரும்பி செல்லுதல், அதாவது கடவுளுடைய லோகத்துக்கு திரும்பி செல்லுதல். ஓகேவா. சோ ஒருத்தன் வந்து ஆன்மீகல முன்னேறணும்னா என்ன பண்ணணும்? ஜட நிலையிலிருந்து உயர்ந்த நிலைக்கு வரணும் இல்லையா. அது அந்த நிலையில இருந்து விடுதலை ஆனாதான் வந்து ஆன்மீக முன்னேற்றம் அடையும். இல்லைன்னா அதே மாதிரிதான் மறுபடியும் மறுபடியும் பிறப்போம் இறப்போம், அந்த சக்கரத்துக்குள்ள இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனவே அத்தகைய ஆன்மீக ஆசீர்வாதம் பூதின்னு சொல்றாங்க. ஓகேவா. பூதின்னா என்ன? ஆன்மீக ஆசீர்வாதம். ஓகே. அல்லது விபூதின் என்று அழைக்கப்படுகிறதுன்னு சொல்றாங்க. இதை வந்து பகவத்கீதையில வந்து கிருஷ்ணர் சொல்றார், எத்யத் விபூதிமாத் சத்வம் மம தேஜோ அம்ச சம்பவாம். ஓகே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக உலகத்துல வந்து ஆன்மீக விஷயத்துல வந்து முன்னேற்றம் அடைறான்னா அவனுக்கு சைமல்டேனியஸா ஜட பொருட்களும் வந்து செழிப்புடன் இருக்குது இல்லையா. ஓகே. அது என்னத்துக்கு, எதனால அவனுக்குன்னு பாத்தீங்கன்னா கடவுள் கொடுக்கக்கூடிய பரிசு. அதுக்கு நமக்கு தெரியும் இல்லையா. சுதாமா வந்து கிருஷ்ணர் கிட்ட போனார் இல்லையா. அவர் என்ன கொடுத்தாரு? அவர் ஒண்ணுமே கேட்கல, இருந்தாலும் அவருக்கு வந்து எல்லா ஐஸ்வர்யங்களும் கொடுத்தாரு இல்லையா. சோ ஒருத்தர் நல்ல பக்தி பண்ணா கடவுள் வந்து அவனுக்கு தேவையான ஐஸ்வர்யங்களும் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு அது வந்து ஸ்பெஷல் கிஃப்ட் சொல்லிட்டு சொல்றாங்க. சிறப்பு பரிசு கடவுள் கொடுக்கறது. ஓகேவா. சரி, எனக்கு இப்ப வந்து இந்த பூமியில பிரம்மாவுடைய ஆட்சி செல்வாக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, இரண்யகசிபுடைய ஆட்சி மேலோங்கிச்சுன்னா என்ன ஆகும்? ராட்சசர்கள் அசுரர்கள் எல்லாம் வந்து பொறுப்பேத்துப்பாங்க. அப்ப என்ன ஆகும்? நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் என்ன ஆகும்? பிராமணர்களுக்கு எங்க இருந்து பாதுகாப்பு, பசுகளுக்கு எங்க இருந்து பாதுகாப்பு? இருக்கவே இருக்காது. இந்த யுகம் வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இந்த வந்து அசுரர்கள் வந்து அரசர்களா இருப்பாங்க, வேண்டாம் இந்த நிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 14வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. இது விஞ்ஞாபிதோ தேவை பகவானாத்மபூர்ஜப நப புரிதோ வருஷா யௌவௌ தைத்தேஸ்வராசிரமம்
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப வந்து பிரம்மா வந்து கேட்டுக்கிட்டார். இவங்க எல்லாம் பேசுறது கேட்டு அவருக்கும் கொஞ்சம் பயம் இல்லையா? சோ அவர் வந்து இப்ப பாருங்க, அவர் மாத்திரம் போர்ல அவர் கூட பிருகு முனிவர், தக்ஷன் சொல்லிட்டு பெரிய முனிவர்களோட சேர்ந்து இரவ இரண்யகசிப்பு தவம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடம் எது? எந்த மலைன்னு சொன்னோம்? ஆரம்பத்துல சொன்னேனே, கவனிக்கலையா யாரும்? ஹரே கிருஷ்ணா. மந்தார மலை. மந்தார மலைக்கு போறாங்க. யார் யார் போறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். பிரம்மா தனியா போறாரா? ஹரே கிருஷ்ணா. தனியா தான் மாதாஜி போறாரு. ஹரே கிருஷ்ணா. இப்பதானே சொன்னேன், அவர் தனியா போல, அவர் கூட பிருகு முனிவர், தக்ஷன் பெரிய முனிவர்களை கூட்டிட்டு போறாருன்னு சொல்லிட்டு. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஆம், அஹ், நா நா தாதர்ஷ பிரசன்ன பிரசன்ன வான்மீக திரண்ண சிசகை பிபீலி காபிர உச்சரிப்பு மோதஸ் வாங் மச சோனிதம் நாட் அது விடுங்க மாதாஜி, தப்பா டிரான்ஸ்லேட் ஆயிருக்குது. ஸோ மொழிபெயர்க்க போயிடுறேன் நான். ஸோ இப்போ வந்து பிரம்மா எப்படி போனார்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஒரு வண்டி இருக்கு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அன்னப்பறவை வாகனத்துல வந்து ஏரோப்ளேன் போறாரு. ஓகேவா? போறாரு. அவரால் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இரண்யகசிப்பு எங்க இருக்கான்னு பார்க்கவே முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லா வந்து எறும்பு புத்து சுத்திட்டு இருக்குது இல்லையா? எறும்பு சுத்து, அப்புறம் வந்து புல்லு, மூங்கில், குச்சி எல்லாம் மூடிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா நிறைய காலமா வந்து அவர் தவம் பண்ணிட்டு இருந்தாரு இல்லையா? அந்த எறும்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய தோல், கொழுப்பு, சதை எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டுடுச்சு. ஓகேவா? சோ பிரம்மா பார்த்தாரு, இது என்னடான்னு அப்படின்னு சொல்லிட்டு, மேகத்தை மூடப்பட்ட சூரியன் போல இருக்குதேன்னு சொல்லிட்டு ஆஹ் இவ்வளவு அளவுக்கு வெப்பமா இருக்குதேன்னு சொல்லிட்டு ஆச்சரியமாவும் ஆயிடுச்சு அவருக்கு. ஆச்சரியமா ஆயிடுச்சு. அப்புறம் வந்து புன்னகையும் வருது அவருக்கு. ஸோ அப்ப வந்து பேசுறார். ஓகே. ஸோ அசங்கயாம் புருஷக. இத பாத்தீங்கன்னா அந்த உயிரினத்திற்கு ஜட ஒரு எந்த ஒரு ஆயுதத்தானையும் கொல்லக்கூடாது அப்படிங்கிறாரு ஹரே கிருஷ்ணா. இரண்யகசிப்பு. ஆ. இங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த வார்த்தைக்கு என்ன பொருள்? அசங்க எம் புருஷக, அதாவது உயிர்வாழினங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ் நத்திங் டு டூ வித் மெட்டீரியல் கவரிங். இந்த உலகத்துல இப்ப எதுக்கு இங்க சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, பாதி உடல் நல்லா இருக்குது, தோலும் தசையும் நல்லா இருக்குது, பாதி வந்து எலும்பு குடுமா இருக்கு. ஸோ இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்? ஒரு ஆத்மாக்கு எதுவுமே தேவையில்லை, அந்த மெட்டீரியல் கவரிங் கூட தேவையில்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? இந்த பௌதீக உடலுக்கும் அந்த ஆத்மாவுக்கும் சம்பந்தம் இல்லை. அதுதான் டிரான்ஸ்பரண்டலா சார். அந்த உள்ளுக்குள்ள இருக்க உயிர் தான் டிரான்ஸ்பரண்டல்னு சொல்றாங்க. வெளியில வேற ஒரு ஜீவனுக்கு போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் சொல்லுங்க. ஓகே. அதான மாதாஜி? ஆமா மாதாஜி. ஆத்மா வந்து நித்தியமானது, எட்டர்னல். பரமாத்மாவும் எட்டர்னல், நம்மளுடைய உடல் வந்து அழியக்கூடியது. கரெக்ட் மாதாஜி. ஓகேவா? சோ நீ என்னப்பா இவ்வளோ கடுமையா தவம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு, ஓகேவா? உண்மையில் பாத்தீங்கன்னா அவர் எவ்வளவு வருஷம் தவம் பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, indeed it said performed 100 years. ஹெவன்லி இயர்ஸ். ஹெவன்லி இயர்ஸ் சாதாரண நம்ம 100 வருடம் இல்லை, 100 சொர்க்க ஆண்டுகள் செஞ்சாருன்னு அப்படின்னு சொல்றாரு. அதாவது பிரம்மா தேவர்களின் கணக்குப்படி பாத்தீங்கன்னா 6 பிரம்மா அவர்களுடைய தேவதர்களுடைய கணக்குப்படி 6 மாசம். ஓகேவா? அப்பனா ரொம்ப நாள், பல வருஷங்கள் வந்து அவரு தவம் பண்ணியிருக்காரு. அதனாலதான் எலும்பு, அங்க இருக்கக்கூடிய பூச்சி எல்லாம், மண்புழு எல்லாம் அவர் மேல வீடு கட்டி இருக்குது இல்லையா? சோ இது வந்து சாத்தியமா வந்து பண்ண முடியாது. பட் இவ்வளோ அளவுக்கு தவம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு பிரம்மாவே இதை பார்த்து ஆச்சரியப்பட்டுறார். ஓகேங்களா? என்னடா இரண்யகசிப்பு இப்படி எல்லாம் தவம் பண்ண முடியுதுன்னு சொல்லிட்டு இந்த சக்தியை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. இவனுக்கு எங்க இருந்துடா இந்த சக்தி வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ நிறைய பேருக்கு தெரியல, அவன் உயிரோட இருக்கிறானா இல்லையான்னு கூட தெரியல. ஏன்னா அவ்வளவு ஃபுல்லா மூடிட்டு இருந்துச்சுல எறும்பு பூத்தெல்லாம். சோ ஸோ இந்த நிறைய நாள் செஞ்சதுனால அவரை வந்து என்ன சொல்றாங்க? தைத்தியர், ராட்சசர்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பிடிவாத குணம் இருக்கும், தான் நினைச்சதை அடையவே செய்யணும்னு சொல்லிட்டு இல்லையா? பெரிய துறவிகள் கூட பாத்தீங்கன்னா இத மாதிரி கடும் தவம் பண்ணது இல்லைங்களா? ஓகேவா? சோ நம்ம பார்த்திருக்கோம், திருவ மகாராஜா கூட பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு வந்து என்ன சாப்பிட்டாரு? பழங்கள் சாப்பிட்டாரு. ஒரு 6 மாசம் தான் பண்ணாரு, அதுக்குள்ள கடவுளே வந்துட்டாரு இல்லையா? என்னப்பான்னு சொல்லிட்டு வந்துட்டாரு
இல்லையா? இவன் வந்து இருக்கிறானே, இவன் பெரிய ராட்சசன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க அவங்க. ஓகேவா? எதனால இவன் செய்யறான்? தன்னுடைய புலன் திருப்திக்கோசம் செய்யறான். ஓகேவா? அவரது மகன் பிரகலாதா மகாராஜருக்கு அப்போது 5 வயதுதான். அதனால் பிரகலாதனால் என்ன செய்ய முடியும்? அப்ப இப்ப வந்து கேள்வி கேட்கிறார். இவருடைய பலம் என்ன? இவருடைய பலம் என்ன? ஓகே. சோ இங்க வந்து என்ன சொல்றாரு? அவர் வெறுமனே என்ன பண்ணார்? பிரகலாதன் பக்தி தான் பண்ணார். இவ்வளவு எல்லாம் கஷ்டமே பண்ணல இல்லையா? பக்தியை தான் பண்ணார். பல முறை வந்து தன் பையனை வந்து கொல்லணும்னு நினைக்கிறார் இல்லையா? அவர் வந்து தோத்து தான் போயிடுறார். யார் வந்தார் காப்பாத்துறது? கடவுளே வந்தார் இல்லையா? இது வந்து நாரத முனி சொல்றார். இரண்யகசிப்பு செஞ்ச செயலே பாருங்க, பிரகலாதன் செஞ்ச செயலை பாருங்க. இவர் கடும் தவம் பண்ணாரு. சோ இவர் வந்து என்ன பண்ணாரு? தவம் பண்ணும்போது பல உயிரினங்களுக்கு பிரச்சனை. இவர் வந்து பக்தி பண்ணும்போது அவருடைய டிமோனிக் ஃப்ரெண்ட்ஸ் அசுர நண்பர்களுக்கும் நன்மை தான் கிடைச்சிச்சு இல்லையா? இவர் வந்து யார் வந்து காப்பாத்துனாங்க? கடவுளே வந்தார், பகவானே வந்தார். இவரை வந்து மீட் பண்றதுக்கு யார் வர்றாரு? இந்த பிரம்மா வர்றார் இல்லையா? இங்க முழுமுதற் கடவுள் வந்தாரு. முதல்ல படைச்ச சிருஷ்டி வந்துச்சு. ஓகேவா? இந்த வித்தியாசம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ யார் ஒருத்தன் வந்து சின்ன பக்தி பண்ணா கூட வந்து பாத்தீங்கன்னா அது பெருசா கடவுள் எடுத்துக்கிறார். ஓகேங்களா? சுக்ருதம் சர்வபூதானாம். ஓகேவா? சின்ன அளவுக்கு பக்தி பண்ணா கூட கடவுள் வந்து அவருக்கு வந்து பல நன்மைகளை கொடுக்கிறார். அவர் வந்து மறக்கவே மாட்டார். ஓகேவா? சோ ஒரு பக்தனானவன் வந்து பாத்தீங்கன்னா இறைவனின் குணங்களை வந்து ஏத்துக்கிறான். ஓகே. இறைவனின் ஒரு குணங்களை ஏத்துக்கிட்டு அவருக்கு வந்து சேவை செய்யறான். ஓகே. அப்படின்னு சொல்றான். அது அவன் பண்றது வந்து பாத்தீங்கன்னா அனைவரின் நல்வாழ்விற்காக செயல்படுகிறான். எப்படி பிரபுபாதா இந்த மகா மந்திரம் அவர் குரு சொன்னனால எல்லாருக்கும் எடுத்துட்டு போய் கொடுத்தாரு இல்லையா? அவர் ஆரம்ப நிலையில போகும்போது ஜலதூதா ஒரு ஆஹ் கப்பல், அது என்ன சொல்றது, கூட்ஸ் கப்பல் இல்லையா? சரக்கு கப்பல்ல தான் போனார். பட் இப்ப எவ்வளவு அளவுக்கு 108 கோயில் பிரம்மாண்டமா கட்டி எவ்வளவு புக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி எத்தனை பேருக்கு நன்மை பண்ணிருக்காரு. இதுதான் பக்தருடைய தன்மை இல்லையா? சோ இந்த அசுரன் இருக்கா இல்லையா, இரண்யகசிப்பு, இவன் வந்து பாத்தீங்கன்னா கொடுமையை தான் பண்றான். கடுமையான தவத்தை பண்ணி எல்லாருக்கும் கொடுமை தான் பண்றான். ஓகே. சோ பக்தின்றது வந்து பாத்தீங்கன்னா சர்வோபாதி வினிர்முக்தம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு பக்தன் வந்து பாத்தீங்கன்னா ஜட பொருளிலிருந்து விடுபட்டு மேலும் அந்யா அபிலாஷித சூன்யம். ஓகேவா? அப்படி பண்ணும்போது உயர்ந்த நிலை டிரான்சிடென்டல் பொசிஷனுக்கு போறான். டிரான்சிடென்டல் பொசிஷன் போகும்போது என்ன ஆகும்? அவனுடைய தன்மை பௌதிக ஆசையிலிருந்து இச்சையிலிருந்து விடுபடுறான். இதுதான் வந்து உண்மையான பக்தனுடைய நிலை. அவன் இப்ப வந்து துருவ மகாராஜா கதையே பார்த்த கூட அவன் வந்து பொருள் வேணும் பார்த்து போனான். பட் போன பிறகு அச்சோ நான் வந்து வைரத்தை பார்த்துட்டு கண்ணாடி துண்டை கேட்கறதுக்கோசம் தவம் பண்ணவே எனக்கு எதுவும் வேணான்னு சொல்றாரு. பட் இந்த அசுரன் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து செல்வாக்கோட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுதான் டிஃப்ரென்ஸ் ஒரு பக்தனுக்கும் பக்தன் அல்லாதவனுக்கும். ஓகேங்களா? 17வது படிங்க மாதாஜி. இருங்க ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புக் இருக்கா பிரபு உங்க கையில? இருக்கு. ஏன்னா அந்த தமிழ் டிரான்ஸ்லேஷன் சரியா வரமாட்டேன், இங்கிலீஷ்ல எடுத்துக்கிறேன். நான் படிக்கிறேன். படிங்க. வந்திருக்கேன். ஸ்ரீ பிரம்ம மோசா உத்திஷ்டோச்சிஷ்ட பத்ரம் வேதவ சித்தோசி காசியப வரதோகம் அனு பிராப்தோ வரியதாம் ஈப்சிதோ வரஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ நான் இன்னொரு இதுல வந்து ஸ்லோகம் மாத்திரம் எடுத்து வச்சிருக்கேன், அதை காமிக்கிறேன். ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. தெரியுது மாதாஜி, தெரியுது. இப்ப தெரியுது. ஸோ இப்போ வந்து பிரம்மா வந்து பேசுறார். ஸோ நமக்கு தெரியும் இரண்யகசிப்போட அப்பா வந்து கஷ்யப முனி, அவரோட அம்மா வந்து திதி இல்லையா? ஸோ கஷ்யப முனிவரின் மகனே தயவு செய்து எந்திருப்பான் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ உங்களுக்கு எல்லா விதமான நல்வாழ்த்துக்கள் ஆகட்டும். ஸோ நீங்க இப்போ வந்து தவங்கள் செஞ்சிருக்கீங்க, நான் பண்ணியிருக்கீங்க, நான் உங்களுக்கு வரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றார். ஓகே. உனக்கு என்ன வேணுமோ அதை கேளுப்பா,
உனக்கு என்ன வேணாலும் கேளு, நான் உனக்கு வந்து உன்னோட ஆசையை வந்து நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, இது வந்து மத்வாச்சாரியர் தன்னுடைய ஸ்கந்த புராணத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, இரண்யகசிப்பு அவர் வந்து பிரம்மாவுடைய பக்தன். ஓகே, அவருக்கு அதனால இன்னொரு பெயர் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இரண்ய கர்ப்பா. பிரம்மாவின் பக்தனாக இருக்கிறதுனால அவனுக்கு வந்து இரண்ய கர்ப்பான்னு ஒரு பெயர் இருக்கு. ஓகேங்களா, இது நம்ம நாளைக்கு கேள்வி கேட்பேன், நீங்க பதில் சொல்லணும். ஓகேவா? ஸோ இந்த அசுரர்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தேவர்களை வழிபடுவாங்க. யார் யாரு? பிரம்மா, சிவன் அந்த வழிபடுவாங்க. எதுக்கோசம்? அந்த அந்த பதவி நிலையை அடையறதுக்கோசம். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து இங்க சொல்லியிருக்காரு. அடுத்த ஸ்லோகம் படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. अत्रहम् अहम् येदि ते हृद सारं महत् अद्भुतं दश पक्षिद देहस्य प्राणा है अस्तिषु शेरदे। हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ணா. ஸோ பிரம்மா சொல்றாரு, அப்பா எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. என்னப்பா உனக்கு எவ்வளவு அளவுக்கு சகிப்புத்தன்மை இருக்கு. எல்லாம் எறும்பு பூச்சி எல்லாம் வந்து உன்னை கடிச்சு சாப்பிட்டு இருக்குது. நீ வெறும் பார்த்தீங்கன்னா இந்த மூச்சு காற்றுல தான் உன் உயிரை வந்து எலும்பு கூட உன் உடம்ப வச்சிருக்க. இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த ஆத்மா எதுவுமே இல்லாம உயிர் வாழுதுன்றதை இந்த இடத்துல வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதுக்கு வந்து இந்த தோல், தசை, ரத்தம், எலும்பு எதுவுமே வேணாம். எதுவுமே இல்லாம இந்த உயிர் மூச்சை வந்து வச்சுக்க முடியும்ன்றத வந்து உன்னோட உதாரணம் மூலமா எனக்கு தெரியுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இது இந்த நிலையை வந்து பாத்தீங்கன்னா டிரான்சிடென்டல் ஸ்டேஜ் இல்லையா? மாதாஜி சொன்னாங்க பாருங்க, டிரான்சிடென்டல் பொசிஷன் சொல்லிட்டு. ஓகே, ஸோ இங்க வந்து பிரபுபாதா சொல்றாரு, ஒரு தொல்காப்பிய ஆராய்ச்சியாளர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவருடைய பப்ளிகேஷன்ல த லார்ட் கிரைஸ்ட், ஓகே, published finding indicating that Lord Christ, after being buried, was exhumed and then went to Kashmir. என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கெல்லாம் தெரியும் ஜீசஸ் கிரைஸ்டை வந்து க்ரூசிஃபை பண்ணாங்க இல்லையா? அந்த க்ரூசிஃபை பண்ணாங்க, புரியுது இல்லைங்களா? அந்த கிராஸ் மாதிரி இருக்கும், சிலுவையில் வந்து அரைஞ்சாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அரைஞ்சிட்டு அதுக்கு பிறகு அவர் வந்து புதைச்சிடுறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் என்ன பண்ணாங்க, தோண்டி எடுக்கிறாங்க. தோண்டி எடுத்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரை நோக்கி போறாருங்களாம். ஸோ இது வந்து தெரியுது, இது யோகியின் நிலை. அவங்க வந்து தன்னுடைய உயிரை வந்து எப்படி வச்சுக்கிறாங்க, அவங்க வந்து பல வருடங்களை தன் உயிரை வந்து வச்சுக்க முடியும், ஈவன் அடக்கம் பண்ணா கூட. இது வந்து ரெண்டாவது ஒரு உதாரணம். ஒன்று இரண்யகசிப்பே ஒரு உதாரணம், அதுக்கு அடுத்தது வந்து பிரபுபாதா இங்க வந்து ஜீசஸ் கிரைஸ்ட வந்து சொல்றார். ஓகேவா? அட்டைப்பட்டியில வச்ச பிறகு கூட அவர் உயிரை வச்சுட்டு அப்புறம் காஷ்மீருக்கு போனாருன்னு சொல்லிட்டு. 19வது ஸ்லோகம் படிங்க பிரபு. நைட்டு வருஷய சக்ரூர்ணா கிறிஸ்டியன் சாபர் பிராணன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். மாதாஜி, இப்ப அந்த ஸ்லோகம் தெரியுதுங்களா? 1920. ஹரே கிருஷ்ணா. அது பாதி தான் இருந்துச்சு, இதுல படிச்சிருங்க. 1920. 1920-யா? இங்கிலீஷ்ல இருக்கு பாருங்க, வரலையா? அது இருக்குது, தமிழ்ல படிக்கிட்டு வானு. படிங்க படிங்க. அது டிரான்ஸ்லேஷன் சரியா வரமாட்டேன்னு நான் இங்கிலீஷ்ல எடுத்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஆத்மா நித்யோ வியாக சுதா ஏகா கஷேத்திர ஜின அஸ்ரயா அவிக்ரியா யஸ்வாத்ர கேதுர் வியாபகோ சங்கி அனவிருதா யதயர் தேவா தசா வித்வான் ஆத்மானோ லக்ஷனாய் பாராய் அகம் மாமேதி அசத்வாவம் தேகாதவ் முகஜம் தியாஜேத். ஹரே கிருஷ்ணா. வித்தியாசமா இருக்கு, அது வேற சாப்டர் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இல்ல, அது நான் 9 and 10 எடுத்துட்டேன், 19 எடுக்கல, 9 and 10 எடுத்து வச்சிருக்கேன். தமிழ் இருந்து படிச்சிருக்க மாதாஜி. தமிழ்ல 19 படிச்சுட்டோமா? 19 தான். லாஸ்ட் 2 லைன்ஸ் வேற மாதிரி இருக்கு மாதாஜி. கட்சியந்தி சாபரே நிரம்புர் தாரையே பிராணானா கோவை திவ்ய சமாசதம். 20 வியசாயேன
வியசானே தேன துஷ்கரேண மனுஷ்வினாம் தபோனிஷ்டேன பவதா ஜிதோகம் திதி நந்தனா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது தமிழ்ல டிரான்ஸ்லேட் ஆகுது, கரெக்டா வரமாட்டேங்குதுங்க. பாருங்க 20க்கு வந்து ஒரு வார்த்தை இருக்குது, அது என்ன பாருங்க, இருக்கும் நிலையில் இருப்பவர்னு சொல்லிட்டு ஸ்லோகம் எக்ஸாக்டா டிரான்ஸ்லேட் ஆக மாட்டேங்குது நமக்கு. ஓகே, ஸோ இங்க 19வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க, அதாவது ஏற்கனவே பிறந்தவர் யாரு, பிருகுமுனி இல்லையா, இரண்யகசிப்புக்கு முன்னாடி இருந்தவர் வந்து பிருகுமுனி. அவர் கூட வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு எல்லாருக்கெல்லாம் வந்து கடுமையா தவம் பண்ண முடியாதப்பா, பட் நீ பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நீ வந்து தண்ணி கூட குடிக்காம வந்து எவ்வளோ வருஷம், 100 செலஸ்டியல் இயர்ஸ், இதுக்கு தமிழ்ல என்ன சொல்லியிருக்காங்க, 100 செலஸ்டியல் இயர்ஸ் நீ பண்ணியிருக்கிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா, இது வந்து ரொம்ப ஆச்சரியமானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, ஸோ அந்த யோகிகள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு தண்ணியாவது குடிப்பாங்க, நீ அது கூட இல்லாம குடிச்சிருக்க, தவம் பண்ணியிருக்கேன்னு அப்படின்னு சொல்றார். ஓகே, ஸோ அதுக்கு அடுத்து 20வது ஸ்லோகத்துல இப்போ வந்து மை டியர் சன் ஆஃப் திதி, ஓகே தித்தின்னு சொல்றாங்க, உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உன்னுடைய உறுதி தவ பார்த்தீங்கன்னா பெருமைப்படுறேன், ஒரு கிரேட் டிட்டர்மினேஷன் ஆஸ்டரிட்டி ஹவ் டன், அது வந்து தவங்கள் பண்ணக்கூடிய யோகிகளுக்கு கூட முடியாது, நீ வந்து செஞ்சிருக்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு நான் நிச்சயமாக உன்னால் வெல்லப்பட்டேன் அப்படின்னு சொல்றார். நீ வந்து என்னை கான்கொயர் பண்ணிட்டப்பான் அப்படின்னு சொல்றார். ஓகேவா, ஸோ இந்த இடத்துல வந்து ஜிதகன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மத்வ முனி வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு சப்த நிர்ணயன பராபூதம் வாசஸ்தம் ச ஜிதாபித் உச்சதே புத்தேக. இப்ப யார் ஒருத்தன் வந்து தன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறானோ இல்லையா, அவனை வந்து ஜிதாகன்னு சொல்றாங்க. இல்ல வேற ஒருத்தரால அவன் தோற்றடிக்கப்பட்டால் அவனை வந்து ஜிதகன்னு சொல்றாரு. ஓகேவா, இங்க இரண்யகசிப்புடைய தவம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்குது, அற்புதமாவும் இருக்குது. சோ பிரம்மாவே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து வென்னிடுறார். ஏன்னா அவருடைய படைப்புல இதுவரையும் யாரும் பண்ணதே இல்லை, நீ பண்ணியிருக்கிறப்பா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, பெருமையாவும் இருக்கு. 21 சொல்லுங்க, சரியா வந்திருக்குது, படிங்க யாராவது. தேவர்களின் வரையிருங்க. தேவர்களின் தலைவனே அதன் பிறகு இல்ல ததாஸ்த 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 ஆசிஷா. சரி. நீங்க இதுல இருந்து எடுத்து வச்சிருக்கேனா, சரியா வரல. சரி, இதுல இருந்தே படிங்க, இது இதுல இருந்தே கரெக்டா படிக்கிறேன். ததாஸ்த ஆசிஷா ததாஸ்த ஆசிஷாக சர்வா தாதாமி அசுரபுங்கவ அர்தஸ்ய தேகை அமர்தஸ்ய தர்ஷனம் நாபலம் மம. ஹரே கிருஷ்ணா. சோ நீ அசுரர்களிலே சிறந்தவன் இரண்யகசிப்பு, உன்னோட விருப்பப்படி நீ என்ன கேட்டாலும் நான் வந்து கொடுக்குறேன், வரத்தை கொடுக்குறேன்னு சொல்ற. நான் வந்து பாத்தீங்கன்னா தேவலோகத்துல இருந்து வந்திருக்கேன் இல்லையா. அந்த தேவலோகத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இருக்கிற தேவர்கள் வந்து மனுஷனை வந்து விரும்ப மாட்டாங்க. ஓகேவா, நீ வந்து பாத்தீங்கன்னா நீ வந்து இங்க இருக்கிற இந்த பூ உலகத்துல, ஓகே, இந்த பாத்தீங்கன்னா நீ வந்து பாத்தீங்கன்னா மரணத்திற்கு ஆளாகி இருந்தாலும் என்னை பார்ப்பது வீணாக போகாதுன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, சோ இதுல இருந்து என்ன தெரியுது, இந்த மனிதர்களும் அசுரர்களும் வந்து பாத்தீங்கன்னா மரணத்திற்கு வந்து உள்ளாவாங்க. நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, தேவர்கள் வந்தது என்ன, மனுஷனுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சக்தி இருக்கிறவன் தான் மனுஷன். 2 பேருக்கும் வந்து மரணம் இருக்குதுன்றத சொல்றார். ஓகேவா, ஹியூமன் பீயிங்ஸ்க்கும் அசுரர்களுக்கு வந்து சப்ஜெக்ட் டு டெத், வேறஸ் டெமிகாட்ஸ் ஆர் நாட். நான் ஃபர்ஸ்ட் ஒரு சென்டென்ஸ் தப்பா சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க. அசுரர்களுக்கும் மனுஷனுக்கு வந்து மரணம் இருக்கு, தேவர்களுக்கு வந்து மரணம் இல்லைன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா, ஏன்னா தேவர்கள் எங்க வாழ்றாங்க, சத்தியலோகத்துல இருக்காங்க, பிரம்மா கிட்ட இருக்காங்க. அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா சத்தியலோகம் கோட்டு வைகுந்த லோகத்துக்கு போவாங்க. ஓகேவா, சோ இந்த உலகம் அழியும் போது வந்து வைகுந்த லோகத்துக்கு போறாங்க. ஓகே, இரண்யகசிப்பு நீ இவ்வளவு அளவுக்கு கடுமை தவம் பண்ணதுனால that he had to die, நீ வந்து இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ வந்து பாத்தீங்கன்னா you could not become immortal or even equal to the status of demigods. நீ வந்து பாத்தீங்கன்னா அழியாம இருக்க முடியாது, நீ வந்து தேவர்களுக்கு சமமா அந்தஸ்தை வந்து ஏத்துக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்றார். நீ இவ்வளோ அளவுக்கு பல வருஷங்கள் கடுமையா தவம் பண்ண, ஓகே, உனக்கு வந்து மரணத்துல இருந்து என்னால பாதுகாப்பு கொடுக்க முடியாது
அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா வந்து ஃபர்ஸ்டே சொல்லிடுறார். ஓகேங்களா? 22வது படிங்க. श्रीनारद उवाच इति उक्त्वादि भवो देवो पक्षिदाङ्गर् पीपीलिकैः कमण्डलु जले नौक्षात् दिव्ये नमो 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 ईश ராசாதான். दिव्य नमो राशो ராதாசா. ஓகே. ஸோ இங்க வந்து நாரத முனிவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரிலாம் பேசிட்டாங்க. இரண்ய கசிப்பு பிரம்மா இப்படிலாம் பேசிட்டாங்க. இதெல்லாம் வந்து நாரதர் முனி யுதிஷ்ட மகாராஜுக்கு சொல்லிட்டு இருக்காரு. நீங்க இது ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே. பிரம்மா என்ன பண்ணாரு, அவர் வந்து இந்த உலகத்தை எல்லாம் படைச்சாரு இல்லையா, அவர் தான் வந்து மூலப்பொருள் இல்லையா, கடவுளுடைய ஃபர்ஸ்ட் சிருஷ்டியில இருக்கிற அவர் தான். அவருக்கு வந்து ரொம்ப பவர் இருக்குன்றது நமக்கு தெரியும். அவர் தன்னோட கமண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு தண்ணியை எடுத்து வந்து அவர் மேல தெளிக்கிறார். ஓகேவா? அந்த வாட்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல், சக்தி வாய்ந்தது. ஓகே. ஸ்பிரிங்கிள் டிரான்சடென்டல் வாட்டர், டிரான்சடென்டல் இன்ஃபாலியபிள் ஸ்பிரிச்சுவல் வாட்டர். அந்த தண்ணியோட மகத்துவம் பாருங்க. மூணு வார்த்தை சொல்றாரு. எக்ஸ்ட்ரீம்லி பவர்ஃபுல், சக்தி வாய்ந்தது, டிரான்சடென்டல் நித்தியமானது, இன்ஃபாலியபிள் வீழாதது, தவறாதது. அந்த ஆன்மீக நீரை வந்து எலும்புமா இருக்கிறோடைய இரண்யகசிப்பு உடம்பு மேல போடுறார். ஓகேவா? அப்போ வந்து அவர் வந்து உயிர் வருது அவருக்கு. இரண்யகசிப்பு உயிர்ப்பித்தார். ஓகேவா? ஸோ இந்த பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா படைக்கும் தொழிலை செய்யறார். அவருக்கு அந்த ஞானம் எங்க வந்துச்சு? அதுதான் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோல இருக்க ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். தேனே பிரம்ம ஹிருதய ஆதி கவையே, ஆதி தேவ ஆதி கவையே. இது என்ன பாத்தீங்கன்னா, இவர் தான் ஆதினா முதல் அந்த உயிரினம் யாரு? பிரம்மா. அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் பரமபுருஷ பகவான் கிரியேட் பண்ணார். ஸோ அவருக்கு வந்து சொல்லி கொடுக்கறதுக்கெல்லாம் யாருமே இல்லை. அப்போ வந்து பாத்தீங்கன்னா கடவுளே அவருடைய இருதயத்துல இருந்து அவர் வந்து சொல்லி கொடுக்குறார். லார்ட் இஸ் சிச்சுவேட்டட் வித்தின் இஸ் பிரம்மா ஹார்ட். ஸோ பிரம்மாவுக்கு வந்து யார் படிப்பு சொல்லி கொடுத்தது? இந்த படிப்பு, கல்வி, வேதங்கள்லாம் வந்து கடவுள் தான் சொல்லி கொடுத்தாரு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எம்பவர் ஆனார் பிரம்மா. ஓகேவா? பிரம்மா இஸ் எஸ்பெஷலி எம்பவர்டு. ஓகே. எம்பவர்டுக்கு என்ன சொல்றது? அதிகாரம் பெற்றவராக இருந்தார். ஓகே. தான் விரும்பியதை செய்வதில் தவறவில்லை. ஓகே. ஸோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திஸ் அமோக ராதஷ லாஸ்ட் லைன் படிச்சிங்க இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபாலியபிள், வாட் எவர் அவர் என்ன பண்ணாலும் அதில் வந்து வீழ்ச்சி அடையாதவர். ஓகே. இ டிசைர் டு ரெஸ்டோர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இச்சைப்பட்டாரு? இரண்யகசிப்பு உடம்ப வந்து நார்மலாக எடுத்துகிட்டு வரணும் ஒரிஜினல் பொசிஷனுக்கு. அதை நினச்சிட்டு அவருடைய நீர் குளத்தில் கமண்டலத்திலேருந்து அந்த ஆன்மீக நீரை அவர் மேலே போடுறார். அவர் இமீடியட்டாக சேஞ்ச் ஆகிறார். ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த இடத்துல வந்து நிறுத்திக்கலாம். நம்ம நாளைக்கு மறுபடியும் 1:15 நம்ம மீட் பண்ணலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்யஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். நிதாய் கௌரவ பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா.